Hello everyone, I am Shifras. நீங்கள் பார்த்துட்டு SL Geek Tamil. இன்னைக்கு வீடியோவில் நான் புகை விடுற ஒரு கேஜெட்டை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ புகை விடக்கூடிய இந்த கேஜெட்டை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். இந்த கேஜெட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதோட நேம் வந்து ஹியூமிடிஃபையர்னு சொல்லுவாங்க. அன்பாக்சிங் எனது ஒரு குட்டி ரிவ்யூ வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முதல்ல லைக் பட்டனை கட்டாயம் ஒருத்தர் ப்ரெஸ் பண்ணிக்கொள்ளுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ண நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கொள்ளுங்க. கேஜெட்டோட ரிவ்யூ அதே மாதிரி அன்பாக்சிங் பார்க்கலாம். ஸோ இந்த கேஜெட் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் உங்களுடைய ரூம் அல்லது வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் உங்களுடைய ஆஃபீஸோட ஈரப்பதனை வந்து இது சமநிலைப்படுத்தும். ஸோ இதை பற்றி கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். முதல்ல இதோட அன்பாக்சிங்கை நாங்கள் பார்த்துட்டு இருக்கலாம். இந்த குட்டி ஹியூமிடிஃபையரோட பாக்ஸை பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் பாக்ஸில் சென்டரில் இதோட ஃபோட்டோஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா யூஎஸ்பி கலர்ஃபுல் ஹியூமிடிஃபையர்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்த சைடையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுலேயும் யூஎஸ்பி கலர்ஃபுல் ஹியூமிடிஃபையர்னு கொடுத்துருப்பாங்க. அண்ட் பேக் சைடில் ஹியூமிடிஃபையரோட ஃபோட்டோஸ், அதாவது 3 கலர்ஸோட ஃபோட்டோஸ் அதே மாதிரி கீழே டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஓகே, இதை நாங்கள் இப்போ ஓப்பன் பண்ணி இந்த ஹியூமிடிஃபையர் பாக்ஸுக்கு என்னென்ன வருதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஓகே, பாக்ஸ் ஓப்பன் பண்ணதுமே எங்களுக்கு ஒரு ஒயிட் கலர் பேக்கில் வந்து எங்களோட ஹியூமிடிஃபையர் பார்த்துக்கொள்ள முடியும். ஒரு யூஎஸ்பி கேபிள், அதாவது மைக்ரோ யூஎஸ்பி கேபிள் ஒன்று கொடுத்துருக்காங்க இந்த ஹியூமிடிஃபையருக்கு பவர் கொடுக்கறதுக்காக வேண்டி. அண்ட் கூட வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் ஒரு யூஸ் மேனுவல் கொடுத்துருக்காங்க. இது ஒரு ஃபில்டர் கொடுத்துருப்பாங்க. இந்த ஃபில்டர் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே இந்த கெஜெட்டுக்கும் ஒரு ஃபில்டர் வருது, எக்ஸ்ட்ராவாக ஒரு ஃபில்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஃபில்டர் நீங்கள் அந்த ஃபில்டர் டேமேஜ் ஆனது பின்னால் நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். உங்களுக்கு வேறையாக பார்த்திங்கன்னு சொன்னால் ஃபில்டர்ஸும் நீங்கள் வந்து தனியாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கொள்ளலாம். டிவைஸை பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு H2O ஹியூமிடிஃபையர்னு சொல்லி இவனோட ஒரு லொகோ வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் மேலே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னோட கப்பை பார்த்துக்கொள்ள முடியும். அந்த கப்பில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு சார்ஜிங் போர்ட் அதே மாதிரி ஒரு இண்டிகேட்டர் இருக்கும், லைட் இண்டிகேட்டர் நீங்கள் சார்ஜ் பண்ணும்போது பார்த்துக்கொள்றதுக்கு. கூட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பட்டன் இருக்கும். இந்த பட்டன் மூலம் நீங்கள் பவர் ஆன் பவர் ஆஃப் பண்ணிக்கொள்ளலாம். அதே மாதிரி மோட்ஸ் வந்து சேஞ்ச் பண்ணிக்கொள்ள முடியும். இந்த ஹியூமிடிஃபையரை நான் இப்போ வந்து ஓப்பன் பண்ணுறேன். ஸோ ஓப்பன் பண்ண உடனே பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இதில் என்னோட ஃபில்டர், அதாவது இந்த ஹியூமிடிஃபையரோட ஃபில்டரை பார்த்துக்கொள்ள முடியும். அண்ட் இந்த மக்கில் தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து ஓட்டை வந்து ஆட் பண்ணுறது. ஸோ இந்த ஹியூமிடிஃபையரோட ஃபில்டரை வந்து நான் இப்போ ரிமூவ் பண்ணுறேன். ஃபில்டர் கவர் ஒன்று கொடுத்துருப்பாங்க, அதை நீங்கள் வந்து ரிமூவ் பண்ணிக்கொள்ளுங்க. அதன் பின்னாடி உங்களுக்கு ஃபில்டரை பார்க்க முடியும். ஸோ இந்த ஃபில்டர் தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு ஏற்கனவே பாக்ஸில் ஒரு எக்ஸ்ட்ராவாக கொடுத்துருந்தாங்கல்ல அந்த ஃபில்டர். ஸோ இந்த ஃபில்டரை உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் இது டேமேஜ் ஆனதன் பின்னால் நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம். வேறு பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கும் இந்த ஃபில்டர் வந்து அவைலபிளாக இருக்குது. ஓட்டை ஆட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த கேஜெட் எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னு சொன்னால் லோ ஹியூமிடிட்டி அல்லது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹை ஹியூமிடிட்டியில் இருந்தீங்கன்னு சொன்னால் இந்த கேஜெட் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களோட ஹியூமிடிட்டியை வந்து இது வந்து கண்ட்ரோல் பண்ணும். சிம்பிளாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்வளோ தான் இந்த கேஜெட்டால் நடக்குது. இது எந்த மாதிரி சந்தர்ப்பங்களும் உங்களுக்கு யூஸ் ஆகும்னு சொன்னால் நீங்கள் வந்து ஏர் கண்டிஷனர் அதிக நேரம் யூஸ் பண்ணும்போது உங்கள் கைகளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வறட்சியான மாதிரி ஒரு ஃபீலிங்கை வந்து உங்கள் கைகள் உங்கள் உடம்பு வந்து கொடுக்கும். அண்ட் அதே மாதிரி சில நேரம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்கள் கையில் வந்து வெள்ளைத்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இருக்கும். ஸோ இந்த பிரச்சனைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கேஜெட் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஹியூமிடிஃபையர் இதில் வந்து ஈரப்பதனை வந்து சமநிலைப்படுத்தும். அதன் மூலம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சீரான ஹியூமிடிட்டி வந்து உங்களுடைய ரூமுக்கு அல்லது ஆஃபீஸுக்கு கிடைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் கடையிலையோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளியிலிருந்து நீங்கள் வீட்டுக்குள்ளே போகும்போது உங்களுடைய உடம்பு வந்து பார்த்தீங்கன்னா புழுக்கமானது மாதிரி இருக்கும், வந்து வியர்வை சேர்ந்த ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரியான சந்தர்ப்பங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரியான ஒரு ஹியூமிடிஃபையர் உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னு சொன்னால் உங்களுக்கு அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அந்த என்ன காரணம்னு சொன்னால் நீங்கள் வந்து வெளியிலிருந்து உள்ளுக்கு போகும்போது அந்த இடத்துல உங்களுக்கு ஹியூமிடிட்டி லெவல் வந்து இந்த 2 இடத்துல வந்து வித்தியாசமாக இருக்கும். ஸோ நீங்கள் வெளியே இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஹியூமிடிட்டி வந்து வேறு மாதிரி இருக்கும். அதே மாதிரி உங்கள் வீட்டுக்குள்ளே வந்து ஹியூமிடிட்டி அளவு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வேறு மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஹியூமிடிட்டி லெவலை வந்து இந்த கேஜெட் வந்து கண்ட்ரோல் பண்ணும். இந்த குட்டி கேஜெட்டால் இவ்வளோ பெரிய வேலையை பண்ணுமான்னு கேட்டால் ஆமாம், இதால் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் அவங்களோட ஹியூமிடிட்டியை கண்ட்ரோல் பண்ணலாம். இதோட டொப்பை கழட்டி இப்போ நாங்கள் இதுக்கு வந்து வாட்டர் ஆட் பண்ணிக்கொள்ளலாம். வாட்டர் ஆட் பண்ணதன் பின்னால் இதை நாங்கள் வந்து ஆன் பண்ணி பார்க்கலாம் இது எப்படி ஒர்க் பண்ணுதுன்னு சொல்லி. ஸோ இப்போ வந்து நான் இதுக்கு இந்த கப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் வந்து ஆட் பண்ணுறேன். வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை நான் ஃபுல்லாக வந்து வாட்டர் நிரப்பிட்டேன். இப்போது இந்த டொப்பை வந்து மறுபடியும் நான் ஃபிக்ஸ் பண்ணிக்கொள்கிறேன். ஃபிக்ஸ் பண்ணி கொண்டது பின்னால் நாங்கள் இதை ஆன் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு வந்து பவர் கொடுக்குவேன். கேபிளை வந்து நான் இது ப்ளக்இன் பண்ணி கொண்டேன். ஸோ இது வந்து நாங்கள் இப்போ ஆன் பண்ணி பார்க்கலாம். ஸோ பவர் பட்டனை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னு சொன்னால் இந்த டிவைஸ் வந்து ஆகும். ஒன்றாவது பின்னால் உங்களுக்கு மேலே இதோட ஒரு லைட், அது ஒயிட் கலர் லைட் ஒன்று இப்போ வந்து போகிறத பார்த்துக்கொள்ள முடியும். ஸோ கலர்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி இதில் நீங்கள் RGB லைட்டும் வந்து எனேபிள் பண்ணலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒயிட் கலர் ஒரு சிங்கிள் லைட் வந்து இதில் ஓடிட்டு இருக்குது.
நீராவி வெளியேறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து ஒரு தடவை இதோட அந்த பட்டனை வந்து ஒரு தடவை ப்ரெஸ் பண்ண வேணும். அண்ட் ப்ரெஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னு சொன்னால் இதோட லைட் மோட் வந்து மாறும். ஸோ பார்த்தீங்கன்னா சிங்கிள் கலர் ஒயிட் கலர் இருந்தது, இப்போ ஆர்ஜிபி மோட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது சேஞ்ச் ஆகிட்டு. அண்ட் அகெயின் மறுபடியும் நீங்கள் ப்ரெஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னு சொன்னால் இது வந்து லைட் ஆஃப் ஆகும். ஸோ 3 முறைக்கு நீங்கள் இதை வந்து யூஸ் பண்ணலாம். அண்ட் ஒரு தடவை ப்ரெஸ் பண்ணி விட்டீங்கன்னு சொன்னால் நீராவி வந்து மேலேற ஆரம்பிக்கும். அண்ட் இது வந்து உங்களுக்கு 3 விதமாக வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கொள்ளலாம். நிற்கிது, திரும்ப வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 30 செகண்டில் மாதிரி திரும்பவும் வந்து போகுது. ஸோ இவ்வாறு மாறி மாறி இதோட ப்ராசஸ் நடந்துகிட்டே இருக்கும். இது நீங்கள் அப்படியே உங்களுக்கு அது எப்பயுமே புகை வந்து வெளியேற மாதிரி, நீராவி வந்து வெளியேற மாதிரியே நீங்கள் செட் பண்ணி வைக்கலாம். ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பட்டனால் தான் இந்த மோட்டை மாற்ற வேணும். ஸோ ஒரு தடவை கிளிக் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் மறுபடியும் அடுத்த மோட்டுக்கு போகும். இன்னொரு தடவை ப்ரெஸ் பண்ணுறேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது நீராவி வெளியேறிட்டே இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒர்க் ஆகிட்டே இருக்குது. ஸோ இவ்வாறு உங்களுக்கு 3 மெத்தட்ஸில் வைக்கலாம். ஸோ ஒன்று வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு முறை நீராவி வந்து வெளியேறிட்டு திரும்பவும் வெளியேறதுக்கு ஒரு 30 செகண்ட் மாதிரியான டைம், அதுக்கு பிறகு வந்து மற்றது வெளியாகிற மாதிரி வைக்கலாம். அதே மாதிரி ஒரு 10-15 செகண்டுக்குள்ளே மறுபடியும் நீராவி வெளியேற மாதிரி வைக்கலாம். அப்படியே வெளியேறிட்டே இருக்கிற மாதிரியும் நீங்கள் வைக்கலாம். ஓகே கைஸ், இப்போ நான் என்ன கையை வச்சு பார்க்குறேன். உங்களுக்கு இந்த இடத்துல அதாவது வெளியே இருக்கிற நீராவியோட நீர் மூலக்கூறுகள் எனக்கு கையில் வந்து இருக்கிறத பார்க்க முடியும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் அந்த நீரை வந்து கையில் பார்த்துக்கொள்ள முடியும். ஸோ இவ்வாறு நீங்கள் செக் பண்ணிக்கொள்ளலாம். இவ்வளோ நேரம் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் நாங்கள் லைட்ஸ் ஆன் பண்ணி தான் இதை செக் பண்ணோம். இப்போ நாங்கள் வந்து லைட்ஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இது எப்படி இருக்குன்னு செக் பண்ணலாம். ஒயிட் கலர் லைட்டை வந்து மட்டும் ஆன் பண்ணியிருக்கேன். அண்ட் அதே மாதிரி மறுபடியும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இதை ப்ரெஸ் பண்ணிகிட்டே இருந்தேன்னு சொன்னால் இதில் வந்து லைட்ஸ் வந்து ஆர்ஜிபி லைட்ஸ் வந்து ரன் ஆரம்பிக்கும். இந்த லைன்லேயும் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் ஆர்ஜிபி லைட் வந்து ரன் ஆகும். அண்ட் அதே மாதிரி மேலேயும் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஆர்ஜிபி லைட் வந்து ரன் ஆகிறத பார்த்துக்கொள்ள கூடியதாக இருக்கும். அண்ட் இதில் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் இந்த நைட்டில் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் கொஞ்சம் வெளிச்சம் அந்த சைட்லேருந்து வருது. அப்படி இல்லைன்னு சொன்னால் நைட்டில் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இந்த புகை போகிறது வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் வேறு லெவலில் விளங்கும். ஸோ இந்த இடத்துல இந்த நீராவியை பாருங்க, கலர் கலராக வந்து மேலுக்கு போகிறத பார்த்துக்கொள்ள முடியும். அண்ட் அதே மாதிரி ஏற்கனவே சொன்ன மாதிரி இதோட ஸ்டைல், அதாவது நீராவி வெளியேற ஸ்டைலை நீங்கள் சேஞ்ச் பண்ணலாம். ஒரு தடவை ப்ரெஸ் பண்ணி விட்டீங்கன்னு சொன்னால் ஒரு தடவை மேலே போகுது அண்ட் அப்படியே நிற்கிது. திரும்பவும் நாங்கள் வெயிட் பண்ணலாம். அண்ட் அது மாதிரி மறுபடியும் போகுது. பர்சனலாக வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் நான் இதை யூஸ் பண்ணுறது மூலம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக எனக்கு இருக்குது. ஸோ நான் வந்து ஷாப்லேருந்து வீட்டுக்கு போகிற நேரத்துலையும் சரி, அண்ட் அதே மாதிரி வீட்டிலேருந்து ஷாப்புக்கு வர நேரத்துலையும் சரி, இது வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் இந்த ஹியூமிடிட்டியை வந்து இது கண்ட்ரோல் பண்ணி ஒரு சீரான நிலைக்கு வந்து இந்த கேஜெட் கொண்டு வரும். ஸோ உங்களுக்கு வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக நினச்சிங்கன்னா கேஜெட்டோட லிங்க்கை வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறேன். தேவைப்பட்டால் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கொள்ளுங்கள். இந்த கேஜெட்டோட ரிவ்யூ அண்ட் அன்பாக்சிங் இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு வச்சுருங்க. சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரியான வீடியோக்கள் போடும்போது உங்களுக்கு வந்து இதை பார்த்துக்கொள்றதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இன்னும் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம்.